வணக்கம். தேவகி கண்ணம்மா சமையலில் இன்றைக்கி சிக்கன் 65 பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். சிக்கன் 65க்கு தேவையான மசாலா ஐட்டம் பார்த்துடலாம் வாங்க. மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, இது கார்ன்ஃப்ளவர், அதாவது சோள மாவு, இது அரிசி மாவு, கரம் மசாலா தூள், இது வந்து சில்லி பவுடர். ஆனால் காஷ்மீர் சில்லி நல்லா கலர் கொடுக்குன்றதுக்காக நம்ம காஷ்மீர் சில்லி கலந்துக்கலாம். இது லெமன், இது ஒரு 2 சொட்டு ஊற்றிக்கலாம். சிக்கன் ஒரு 200 கிராம் சிக்கன் எடுத்துருக்கோம். இதுக்கு தேவையான பொருள்லாம் இப்போ நம்ம ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கூட வந்து 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர், அதே அளவு அரிசி மாவு. இது 2 சேர்க்குறதால நல்லா மொறுன்னு இருக்குங்க. இப்போ கரம் மசாலா தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு. காரமும் உப்பும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சும்மா 2 சொட்டு தான் நான் ஊற்றுறேன். அதிகமாக சேர்த்தோம்னா கசப்பு தட்டிடும். ஊற வைக்கிறதுக்கு 2 சொட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்து சப்ளை பண்ணும் பொழுது வேணால் மேலே லெமன் வேணால் புழிஞ்சி விட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. இப்போ இதை நம்ம நல்லா பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சி எடுத்து ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். அப்போ தான் இந்த காரம், உப்பு, லெமன் ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி நல்லா ருசியாக கிடைக்கும் நமக்கு. பிசைஞ்சு அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்படி தாங்க, அப்படியே ஒட்டுது பாருங்கள், அவ்வளோதான். இது கலருக்காக தான் காஷ்மீர் சில்லி சேர்க்குறோம். காஷ்மீர் சில்லி இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம மிளகாத்தூளை சேருங்க, நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ அதை அப்படியே நம்ம ஊற வச்சிடலாம். மூடி போட்டு ஊறட்டும். ஒரு 3 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். நம்ம சிக்கன் பீஸ் நல்லா ஊறி ரெடியாக இருக்குங்க. இதை இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ வானல் சூடாகிடுச்சு. நம்ம அதுக்கு தேவையான அளவு கம்மியாகவே ஊற்றிக்கலாம் எண்ணெய். ஏன்னா இந்த எண்ணெயை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, தூக்கி கீழே தான் ஊற்ற போகிறோம். அதனால் அளவாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுக்கலாம். அங்கே எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை வந்து ஒன்று ஒன்றா இதில் வச்சிடலாம். இடைவெளி விட்டு வச்சுக்குவோம். நல்லா ஒட்டாமல் அழகாக வரும். நல்லா சின்னதாக இருந்ததுன்னா இந்த உப்பு காரம்லாம் இறங்கி நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதனால முடிஞ்சாலும் சின்னதாக அரிஞ்சிக்கிங்க. வாங்க இப்போ பாருங்கள், இப்போ நல்லா அடிப்பக்கம் வந்துருச்சு. இப்போ இப்படி திருப்பி வச்சிடலாம். எல்லாத்தையும் நம்ம வீட்டில் செய்கிறதெல்லாம் கம்மியாக செய்கிறதால கம்மியாக எண்ணெய் ஊற்றி செஞ்சுருவேன். ஒரு ஃபங்க்ஷன்னா அதிகமாக செய்கிறோன்னா அப்போ நிறைய எண்ணெய் ஊற்றி செஞ்சுக்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். வேகாத மட்டும் எடுத்துடாதீங்க. அது கருவுனா கூட பரவாயில்லன்னு நினச்சிங்க. நல்லா வேக வச்சு பதமாக எடுத்துக்கோங்க. ஆனால் கம்மியாக கொடுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.